ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த சாம்சங் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் தான் சர்வீஸ் பண்ண போகிறோம். கஸ்டமர் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ஃப்ரீசரை சம்பவம் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ நம்ம ஃப்ரீசரை சேஞ்ச் பண்ணிவிட்டு மிஷினை கூலிங் வர வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி கம்ப்ரஸர் பம்பிங் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்குவோம். ஓகே, கம்ப்ரஸர் பம்பிங்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் கம்ப்ரஸ் ஆயில கம்பல்சரி மாற்றி ஆகணும். ஏன்னா ஃப்ரீசர் பஞ்சில் கண்டிப்பாக தண்ணி ஏதாச்சும் உள்ளே இறங்கியிருக்கும். ஸோ கம்ப்ரஸர் ரிமூவ் பண்ணிடலாம். அப்படியே ஃப்ரீசரையும் ரிமூவ் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ கம்ப்ரஸர் ஆயில் எவ்வளோ இருக்குதுன்னு கம்ப்ரஸர்லேருந்து எடுத்துருவோம். ஓகே, இவ்வளோ தான் ஆயில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீசர் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வெல்டு பண்ணி ஃப்ரீசர் இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஓகே, ஃப்ரீசர் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ கம்ப்ரஸர் இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு கம்ப்ரஸர் உட்கார வச்சுருவோம். ஓகே, கம்ப்ரஸர் உட்கார வச்சாச்சு. இப்போ NRV பற்ற வச்சுட்டு கம்ப்ரஸர் ஆயிலை ஏற்றி விட்டுருவோம். ஆல்ரெடி இருந்த கம்ப்ரஸர் ஆயிலை விட கொஞ்சம் கூட தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பாதி ஆயில் அங்கிட்டு போயிருக்கும். ஓகே, இப்போ கம்ப்ரஸர் ஆயில் ஏறிட்டு இருக்கு, பார்த்தாலே தெரியும். கண்டன்ஸ் ஆயிலை க்ளீன் பண்ணிடலாம். ஸோ கண்டன்ஸ் ஆயிலை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஃபில்டரை பற்ற வச்சுட்டு கேப்லரியும் பற்ற வச்சுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்லரி ஃபில்ட்ரு எல்லாமே பற்ற வச்சு ப்ரெஷர் பார்த்துடலாம். ஓகே, ப்ரெஷர் சூப்பராக இருக்குது. இப்போது எல்லா வெல்டிங் முடிஞ்சிருச்சு. இப்போ வேக்யூம் போட்டு விட்ருவோம். ஃப்ரெண்ட்ஸ், வேக்யூம் போடி முடிஞ்சு இப்போ கேஸ் ஏற்ற போகிறோம். இது 600 கேஸு. ஸோ 1 PSI வச்சாலே போதும். ஃப்ரெண்ட்ஸ், 1 PSI வச்சாச்சு. கூலிங் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கூலிங் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது, பார்த்தாலே தெரியும். ஓகே, கஸ்டமர் ஓவர் ஹாப்பி ஆகிட்டார், நாமளும் ஹாப்பி ஆகிட்டோம். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆயுதங்களை வச்சு ஃப்ரீசரில் விளையாடாதீங்க.